எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து நோவா 3. அந்த கேமை எப்படி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறதுங்க பார்ப்போம். இந்த கேம் வந்து ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருந்துச்சு. இப்போ வந்து ப்ளே ஸ்டோர்லேருந்து தூக்கிட்டாங்க. அதனால் வந்து நம்ம அன்அஃபிஷியலாக எப்படி டவுன்லோட் பண்ணுறதுங்கிற பார்ப்போம். அது டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த 2 ஃபைலும் தேவை. நோவா ஏபிகே ஃபைலும் நோவா ஓபிபி ஃபைலும். இந்த 2 ஃபைலுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு இந்த ஏபிகே ஃபைலை இன்ஸ்டால் பண்ணிடுவோம். இன்ஸ்டால் ஆனால் டேரெக்டாக டன் கொடுத்துருங்க. ஓப்பன் தெரியும் ஓப்பன் கொடுத்துடாதீங்க. டன் கொடுத்து வெளியே வந்துடுங்க. வெளியே வந்து இந்த ஓபிபி ஃபைலை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். எக்ஸ்ட்ராக்ட் பண்ணால் அப்போ தான் கேம் வந்து ப்ளே ஆகும். இதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு அப்ளிகேஷன் தேவை. அந்த அப்ளிகேஷனுக்கான லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த இருக்குல்ல, இதுதான் அந்த அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிவிடுங்க. ஓப்பன் பண்ணி அந்த ஃபைல் எங்கே இருக்கும் உங்களோட மெமரி கார்டில், உங்களோட ஸ்டோரேஜில், அதுக்கு போங்க டேரெக்டாக. நான் வந்து தனியாக ஃபோல்டர் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணுறது வந்து க்ரோமில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன்லோடில் கிடக்கும். இல்லை யூசி ப்ரௌசரில் டவுன்லோட் பண்ணால் யூசி டவுன்லோட்ஸில் கிடக்கும். ஓகேவா? இதாங்களா, இதான் வந்து ஓபிபி ஃபைல். இப்போ இந்த ஓபிபி ஃபைல் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்ட்ராக்ட் ஆப்ஷன் 4வது இடத்துல இருக்கும். அந்த 4வது இடத்துல இருக்க எக்ஸ்ட்ராக்டை கொடுங்க. கொடுத்தோடனே மேலே திருப்பி நோவான்னு பேர் தெரியுதா, இந்த ஃபோல்டரோட பேர் தெரியும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் டிவைஸ் மெமரி நான் அதை கிளிக் பண்ணி ஆண்ட்ராய்டுன்னு ஒரு ஆப்ஷன், ஒரு ஃபோல்டர் வரும். அதை கிளிக் பண்ணி அதில் ஓபிபின்னு ஒரு ஃபோல்டர் வரும். அதை கிளிக் பண்ணி அதில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு இந்த க்ரீன் கலரில் குறி இருக்கலாம், இதை தொட்டிங்கன்னா இந்த இடத்துல எக்ஸ்ட்ராக்ட் ஆகிரும். இது ஆகிறதுக்கு எப்படியும் ஒரு 2 இல்லை 3 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த இது சக்ஸஸ்ஃபுல்லாக எக்ஸ்ட்ராக்ட் ஆகி முடிச்சிருச்சு. இப்போ கேம் வந்து ப்ளே பண்ணால் ப்ளே ஆகும். இப்படி கேட்கும்போது நீங்கள் சைட்டு கொடுக்காங்க, க்ளோஸ் கொடுத்துருங்க. உங்கள் ஏஜ் விட்டு என்டர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது கேம் வந்து டவுன்லோட் பண்ணணும், இன்ஸ்டால் பண்ணணும் உங்களால் முடியலை அப்படின்னா அந்த கேமோட பேரை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவு கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வீடியோ பண்ணி போடுவேன். இப்போ கொஞ்ச நாள் அந்த வீடியோ பண்ணி போடாமல் இருந்தேன். இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதனால் வந்து நீங்கள் தைரியமாக நீங்கள் பண்ணால் கண்டிப்பாக நான் பண்ணி போடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.